Everybody say, free fire, free fire, free fire, lovers, free fire, free fire, free. எல்லாருக்கும் வணக்கம். இது படா பிளேயர்ஸ் யூடியூப் சேனல். ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு கிராண்டான மாசான வெல்கம் சொல்லிட்டு சேனலை ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா இதான் சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ அண்ட் பெஸ்ட் வீடியோவாக இருக்கும் நம்புறேன். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறவங்க இந்த 4 பேர் தான் படா பிளேயர்ஸ் உடைய ப்ரோ பிளேயர்ஸ். இவங்க எந்த அளவுக்கு படா பிளேயர்ஸு, அதாவது ப்ரோ பிளேயர்ஸு அப்படின்றது ஒரு சின்ன மேட்ச் மூலியமாக நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச்சு. இது வந்து தரமான கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச்னு நினைக்கிறேன். வந்து நானும் இந்த கேம் பிளே வந்து முழுசா பார்க்கல. கேம் பிளே உள்ள போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எகிரி போகிறாங்க, செஸ்லாம் காட்டுறேன். இதுதான் தவறான விஷயம். அண்டு நெக்ஸ்ட் ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச் உள்ள போயிடலாம். குரங்கு செஸ்ட் காட்டுறதை நிறுத்தவே மாட்டேன். அப்படி அங்கே பாருங்க ஸ்டெப்லாம் போகிறாங்க நம்ம டீம் ஆளுங்க. அண்டு மேட்ச் மேக்கிங். ஓகே, வந்தாச்சு இறங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து G18 கன் எடுத்துக்கிறோம். அண்ட் பிஸ்டல் கன் தான் ஃபர்ஸ்ட் மேட்ச். வேற லெவலில் போக போகுதுன்னு நினைக்கிறேன். அவங்க போகலாம். இது வேறப்பா, இந்த ரெட் லைனை ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு எடுத்த உடனே போய் அடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே போங்க, ஓடுங்க, ஓடிட்டே இருங்க. பார்த்தீங்களா என்னம்மா எகிரிலாம் ஓடுறாங்க. அட்டாக் பண்றாங்க, எகிரி போடுங்க. ஐயோ எங்கிருந்தியா சொல்றாங்க. நம்மளால வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஹைட் பிளேஸ் பார்த்து போய் விளையாடுறவரு. அதுக்குள்ள தரமான சம்பவம். இங்க பாருங்க, ஒருத்தன் ஷோ காட்டுறான். போடு தலையே போடுறதுக்கு. ஹெட் ஷாட்டை மிஸ் பண்றீங்க. நீங்க பாருங்களேன், எங்கேயோ நின்று ஒரு ஃபைட்டுக்கார சுட்டுங்கிறான். ஐயோ, நம்ம டீம்மேட் ஒருத்தனாக்கா. சீக்கிரம் ரிவ்யூ பண்ணுங்க ப்ரோ. அது ஓடிற பாருங்க. நம்ம டீம் ஆளுங்க வந்து இந்த கில் அடிக்கணும் அப்படின்றத பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா. ஒருத்தர் அடிச்சு விட்டா அது மாதிரி ஒரு ஓரம் வச்சுனே இல்லை. யார் அடிச்சு விட்டாலும் கில் வந்தாலும் எடுத்துக்கடா அப்படின்ற மாதிரி தான் விட்டுறாங்க. ஓகே, ரெண்டாவது மேட்ச், ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் ஆயாச்சு. ரவுண்ட் 2 போகலாம். அங்கே பாருங்க என்ன பண்ணுறது இவங்களாம் வச்சுட்டு எப்போ சுட ஆரம்பிச்சிடறாங்க. போங்க ஓடிட்டே இருங்க. ஐயா சாமி எங்கேயா இருக்கீங்க? வாங்க ஐயா. அது ஐயோ எடுத்த உடனே போடுறான் பாருங்க. அவள்தான் நாக் அவரு. ரெண்டாவது அங்கே ஒருத்தர் இப்போ நாக் ஆகுறாரு. 1 2 அடி அடி. அதுக்கப்புறம் என்ன தெரியலப்பா, சுத்தி விளையாடுறானுவ இவனுங்க. நம்ம சொல்லல, நம்ம டியூடு ஒரு ஹைட் பிளேஸ் மாதிரி பார்த்து விளையாடுவார் சொல்லிட்டு ஹைடை தான் போவாரு. பாருங்க செம்ம ஹைட் போயிருக்கோம். இப்போ அவன் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு திருப்பி இந்த வீட்டு வழியா ஓடி வருவாங்க பாருங்க. அவங்க ஒரு சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல. பாருங்க எங்க ஒரு மெண்டல். அவன் எல்லாம் நாக்கு முடிஞ்சிச்சு. என்ன கொழுப்பு இருக்கும் யார்கிட்ட? படா பிளேயர்ஸ்ரா. ஒன்றும் இல்லை, அப்பப்போ சேனல் பேர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் ஒருத்தன் எங்கே இருக்கான்னு தெரியலையே. ஐயோ எங்கேயா போனா? டேய் வாடா படா பிளேயர்ஸ்ரா. இங்கே வாடா எங்கடா இருக்கு? டேய் தேடுங்கயா. அவன் எங்கே இருக்கான் தேடுங்கயா. தேடி கண்டுபிடிச்சி சுடுங்கயா. அவனை கொல்லுங்க. இங்கே காணோம். இந்த குளோபால்லாம் போடுறானுவா. அது முடிஞ்சிருச்சு, நம்ம ஆளுங்க போட்டாங்க. அண்ட் இப்போ அடுத்து ரவுண்ட் 2 வின் பண்ணியாச்சு. ரவுண்டு 3ல பார்க்கலாம் இதில் என்ன மாதிரி தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம வெஸ்ட்லாம் எடுத்துக்கிறாரு, ஹெல்மெட்டும் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் குளோபால் தேவைப்பட நினைக்கிறேன். ஓகே, நான் நினச்ச மாதிரி குளோபால் எடுக்கிறாரு. அண்ட் போகலாம், மேட்ச்சில் போகலாம். சீக்கிரம் ஆரம்பிங்கயா. ஓடுங்க. நீங்க பாருங்களேன், நம்மால் மட்டும் தனியா ஹைட் ஆகிட்டே போவாரு. இதுதான் இவருடைய தனி டேலண்ட்னு சொல்லணும். அங்க பாருங்க எங்க சுட ஆரம்பிச்சுறாங்க. டியூட் போடுங்க, டியூட் அவனை கொல்லுங்க, டியூட் அவனை.
அது ஒரே அடிதான் பார்த்தீங்களா. ஓசியில் அடித்தா கூட எந்த ஒரு பால் மாறட்டமே இல்லாமல் ஓசியில் தான் அடிக்கிறாங்கோ. First blood. யோடு இன்னும் சீக்கிரம் தேடி கண்டுபிடிச்சி கொள்ளுங்க அவனை. செத்தானா பாடா பிளேயர்ஸ் கிட்ட யாராலையும் முடியாதுடா. வாங்கியா இன்னொருத்தன் எங்க இருக்கான்னு தெரியலையே. அது ஒருத்தன் ஓடுறான் ஐயா அந்த பக்கம் அந்த வீட்டுக்கா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா, சீக்கிரம் வந்து செத்து தொலைங்களாடா டேய். அதோ ஓ இவர் ப்ரோ பிளேயர் காட்டுறாரு போல, க்ளோவெல்லாம் போறாரு. ஓடாது இந்த அங்கிருந்து ஒருத்தன் பாருங்க, அவன் செம்ம பக்கு போல அங்கிருந்து ஓடி காட்டுறான் அவன். ஓகே, 3வது மேட்சும் தரமான வின்னு. அண்ட் 4வது மேட்ச்சு இதில் ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா பொறுத்து இருந்து பார்ப்போம். எடுங்கயா என்னென்ன வேணுமோ மொத்தத்தி இருங்க. பொங்கையா என்னையா நீங்க. ஓடு ஓடி போப்போ. எங்க இருக்கானு தெரிய. அது பாத்தீங்களா நம்ம எங்க சொல்றாங்க, நம்ம எங்க போய் ஒளியறதுக்கு பாக்குறாருன்னு ஹைடாயே அடிக்கிறாருப்பா. First blood. பாருங்க கிங் ப்ரோ ஃபர்ஸ்ட் அடிச்சிட்டாரு. வாங்கயா இந்த இங்க ஒருத்தன் ஓடியாரான் பாருங்க. இப்போ இவர் தான் அவன் பாருங்க பாம்பு போட்டு சாவடிக்கிறான். ஒருவேளை பாகிஸ்தான்காரனா இருப்பானோ, குண்டு போடுறான் இருக்கலாம். உச்சாரு போட்டுற போறானுங்கய்யா, பார்த்து விளையாடுங்க. அதோ பாருங்க பாம்பு தூக்கி போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கான் மேலே ஒருத்தன். ஒன்றும் இல்லை, நம்மளால அவர் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காப்புல. அதுக்குள்ளே மேட்சே முடிஞ்சிருமோ தேடி முடிக்கிறதுக்குள்ள. எங்க இருக்கான் அவன்? அதுவும் வந்துட்டாயா அவனை கொல்லுக்கு விடாதியே. அது போட்டாச்சு. அண்டு போயாவா ஓ சொல்லலை நம்ம ஆளுங்க நிஜமாக பட பிளேயர்ஸ்ன்னு சொல்லி 4 மேட்ச் தொடர்ந்து வச்சிருக்கானுங்க. ஓகே, தொடர்ந்து சேனல் கூட இணைந்திருங்கள். ஏன்னா நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க கிவ்அவே கொடுங்க ப்ரோ. கண்டிப்பாக கிவ்அவேஸ்லாம் இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. And Bada players sign off. Fire.